ஆக்சுவலாக நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆனது அரக்கோணம்லேருந்து. பட் என்னை பொறுத்த வரைக்குமே இந்த ட்ரிப்பு ரியலாக ஸ்டார்ட் ஆகிறது மேட்டுப்பாளையம்லேருந்து தான். பிகாஸ் இங்கேருந்து தான் நான் என்ஜாய் பண்ண ஆரம்பித்தேன் நம்ம ட்ரிப்பையே. யூஸ்வலாக நம்ம ட்ராவல் பண்ணுற எல்லா ட்ரெயினுமே எலக்ட்ரிக்கல் ட்ரெயின்ஸ் தான். பட் இந்த ஒரு ட்ரெயின் மேட்டுப்பாளையம் டு ஊட்டி ட்ராவல் பண்ணுற இந்த ட்ரெயின் ஸ்டீம் இன்ஜினில் ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாகவும் ஒரு ஃபீல் குட் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்தது. ட்ரெயின் கிளம்பின ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே நம்மளால் அழகான சீனரிஸை பார்க்க முடிஞ்சது. ஊட்டியோட அழகை நம்ம இங்கேருந்தே ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம். முக்கியமாக அந்த மலை சிகரம், அந்த பீக் வந்து மேகங்களுக்கு நடுவில் ஊடுருவி போகிற அந்த சீன் ரொம்ப அழகாக இருந்தது. மலை மேலே போகிறதுக்கு ட்ரெயினை தவிர்த்து பஸ்ஸு, காரில், வேனில் ஆர் பைக்கில் வாட் எவர் வேறு எதில் வேணாலும் போகலாம், ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் நான் பர்சனலாக சஜஸ்ட் பண்ணுறது ட்ரெயினில் போகிறதுக்கு தான். பிகாஸ் ஒரு 2 ஹவர்ஸில் கவர் பண்ணக்கூடிய அந்த டிஸ்டன்ஸை 5 ஹவர்ஸ்க்கு ஸ்லோவாக இவ்வளோ நேச்சுரல் சீனரிஸோடு கவர் பண்ணி ஒரு ட்ரெக்கு மாதிரி இருந்தது. அதனால் என்ன கேட்டால் ட்ரெயினில் போகிறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். கிட்டத்தட்ட 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரியான ஓடைகளை என்னால் பார்க்க முடிஞ்சது. மேட்டுப்பாளையம் டு ஊட்டி போகிற இந்த ட்ரிப்பில் இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஷன். இந்த ஸ்டேஷனில் நம்ம இறங்கினதுக்கு ரீசன் அந்த எட்ஜில் போய் நம்ம இந்த வியூவை பார்க்கும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்சோ லாஸ்ட் டைமை விட இந்த டைம் சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ட்ரெயினில். அதனால் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னால் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறவங்களால கம்ஃபர்ட்டாக உட்கார முடியாது, கால் முட்டுறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது முன்னாடி இருக்கிற சீட்டோட. ஸோ இந்த ஸ்டாப்பில் கொஞ்சம் இறங்கி கை கால் ஸ்ட்ரிச் பண்ணோன்னா பழைய மாதிரி இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட் ஆகிக்கலாம். அந்த ரீசனுக்காக தான் மெயினாக இந்த ட்ரெயின் விட்டு இறங்கினது. ஆல்சோ மெயின்லி இந்த வியூ பார்க்குறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ட்ரெயின் இங்கே டிபாச்சர் ஆகிடுச்சு. அரௌண்ட் ஒரு 9 o'clock ஆகிருக்கும். அப்போது வெயில் அதிகமாக விழ ஆரம்பிச்சிச்சு. பட் என்ன தான் வெயில் அதிகமாக விழுந்தாலுமே அங்கேருந்த ஹியூமிடிட்டியும் அந்த ஒரு சில்னஸும் ஹீட்டை நம்மளால் ஃபீல் பண்ண முடியாமல் பார்த்துக்குச்சு. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஸ்பெசிஃபிக்காக இந்த ஹில்ஸில் உங்களால் வெள்ளை வெள்ளையாக கோடு மாதிரி பார்க்க முடியும். அது எல்லாமே அருவிகள். நல்லா மைனூட்டாக பார்த்தீங்கன்னா உங்களால் ரெக்கக்னைஸ் பண்ண முடியும். அதெல்லாம் அருவிகள். அவ்வளோ ஹைட்லேருந்து அருவிகள் வர்றது ஒரு என்ன சொல்கிறது, புதுமையாக இருந்தது பார்க்க. புதுமையாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. அண்டு ஹில்க்ரோவ் ஸ்டேஷன் நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ஸ்டீம் இன்ஜின்ன்றதுனால தண்ணி தான் ஃபியூவல். இந்த ஸ்டேஷனில் தண்ணி ஃபுல் பண்ணிவிட்டு நாம் கிளம்ப போகிறோம். எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலுமே க்ரீனரியாகவும் அட்ராக்டிவாகவும் சூப்பராகவும் இருந்தது. நான் சொன்னேன் இல்லையா, டைம் ஆக ஆக சன்லைட் அதிகமாக வர ஆரம்பிச்சதுன்னு. அதை உங்களால் இந்த வீடியோவில் இந்த ஒரு சீனில் பார்க்க முடியும். சன்லைட் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுதுல்ல. ஆல்சோ ரோடுவேஸ் எல்லாம் இங்கே வந்து தெரிஞ்சது, கொஞ்சம் விசிபிளாக இருந்தது.
கிட்டத்தட்ட ஒரு 20 to 25 குகைக்குள்ளே போய் வந்தது ட்ரெயின். டோட்டலாக நான் என்னல கரெக்டாக, பட் அப்ராக்சிமேட்டாக ஒரு 25 கேவ்ஸ்குள்ளே போய் வந்தது. டீ எஸ்டேட்டும் டீ கார்டன்ஸும் தெரியுது. இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6 to 7 டைம்ஸ் வந்திருக்கேன் சின்ன வயசுலேருந்து ட்ரெயினில். ஊட்டி, மேட்டுப்பாளையம்லேருந்து ஊட்டி போகிற இந்த ட்ரெயினில் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச ஸ்பாட்னு இதை நான் சொல்லுவேன். அழகான ஓடை, பக்கத்திலே இலை உதிர்ந்த மரம், மேலே ஃபுல்லாக டீ எஸ்டேட்ஸு. இதை அழகாக ஃப்ரேம் பண்ணால் ஒரு பெயிண்டிங் மாதிரி இருக்கும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு இடம் இது. அந்த பாறைக்கிட்டெல்லாம் போய் பார்க்கணும், அந்த தண்ணியில் நின்று பார்க்கணுன்னு ஒரு ஆசை தான். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஃபென்ஸ் போட்டிருந்ததுனால நம்மளால் இந்த பவுண்டரியை விட்டு உள்ளே போக முடியல. அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்தது. அண்ட் இங்கே இருக்கிற இந்த ரயில்வே ட்ராக்கில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நிற்கணும். ஏன்னா பெருசாக பேஸ்மெண்ட் இல்லை. என்னால் அந்த வீடியோ கூட எடுக்க முடியல அந்த ரயில்வே ட்ராக்கை ப்ராப்பராக. ஏன்னா அந்தளவு அது கொஞ்சம் ஸ்கேரியாக இருந்தது. பசங்களை, சின்ன பசங்களை அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா இந்த 2 சைடில் கம்பி இருந்தால் கூட பரவாயில்ல, இன் ஃப்யூச்சரில் அது போட்டாங்கன்னா கொஞ்சம் சேஃப்டி நான் நினைக்கிறேன். பிகாஸ் கீழே பாருங்க, ரொம்ப டேஞ்சர் ஆகிடும் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்தா. அதர் தன் தட், இந்த ரிஸ்க்கை தவிர இந்த இடம் ரொம்ப அழகான இடம். 10 to 15 மினிட்ஸ் இல்லை, ஒரு ½ hour 1 hour கொடுத்தா கூட இந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ண பத்தாது. இன்னுமே இருக்க தான் தோணும். அகைன் நம்ம ட்ரெயின் புறப்பட்டுருச்சு. நம்மளால் கம்பேரிட்டிவ்லி நிறைய டீ எஸ்டேட்ஸ் பார்க்குறோம். மோர் த டீ எஸ்டேட்ஸ் நம்ம பார்க்குறோன்னா ஊட்டியோட பவுண்டரிக்குள்ளே வந்துட்டோம்னு அர்த்தம். we are almost near. We arrived at Kunnur. இந்த ட்ரிப்லேயே ரொம்ப நேரம் ட்ரெயின் நிற்கிற இடம்னா குன்னூர்னு சொல்லலாம். குன்னூர் ஸ்டேஷனில் தான் நிறைய நேரம் நிற்கும். ஒரு ½ hour நிற்கும், 25 மினிட்ஸ்லேருந்து ஒரு ½ hour. அதுக்கு என்ன மெயின் ரீசன்னா, ஸ்டீம் இன்ஜினை ரீப்ளேஸ் பண்ணுவாங்க டீசல் இன்ஜின் வச்சு. ஸ்டீம் இன்ஜினை நம்ம கம்பார்ட்மெண்ட்லேருந்து டிட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக டீசல் இன்ஜினை கனெக்ட் பண்ணுவாங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த டீசல் இன்ஜினை வந்து மேனுவலாக கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அட்டாச்மெண்ட் பண்ணுற ப்ராசஸ் வந்து ஒரு 15 மினிட்ஸ் எடுக்கும். அதுதான் இங்கே டிலே ஆகிறதுக்கு மெயின் ரீசன். அண்டு சக்ஸஸ்ஃபுல்லாக அதை அட்டாச் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். இந்த என்டையர் ஊட்டி ட்ரிப்பையுமே உங்களுக்கு விஷுவலாக இதை உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. பட் என்டையர் வீடியோவும் கொஞ்சம் லென்த்தியாக இருந்ததுனால செக்மெண்ட்டாக பிரித்து இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறேன். And we finally arrived to Ooty.